இன்றைக்கி வந்து நம்ம தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டு மனையை தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் தஞ்சாவூர் டவுனில் அதாவது நியரஸ்ட்டில் ஒரு 2 கிலோமீட்டரில் வந்து வீட்டு மனை இருக்கான்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுவும் குறைந்த விலையில். குறிப்பாக டவுனுக்குள்ளெல்லாம் விலை கூடுதலாக போகுது. 2500 3000 சதுரடி போயிட்டுருக்கு. இன்றைக்கி நம்ம ஒரு 1100 அந்த சதுரடியோடைய விலை வந்து 1100 ரூபாங்கிற ஒரு வீட்டு மனை வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஒரு வேளை இது பயன்படலாம். வீடியோ பாருங்கள். இதுதாங்க பிளாட்டு. 36 அடி வந்து அகலங்க. நீளம் பார்த்திங்கன்னா 71 அடிங்க. 2556 சதுரடி வடக்கு பார்த்த வீடுங்க, பிளாட்டுங்க. பாருங்கள், நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. ஆமாம், கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நிறைய ஆகிட்டுருக்கு. டவுனை ஒட்டியே ரொம்ப, அதாவது 2 கிலோமீட்டரில் வாங்குறவங்களுக்கு ஒரு ஏற்ற ஒரு இடங்க. உடனே நீங்கள் வீடு கட்டி குடியேறலாம். நல்ல வீடுகள்லாம் நிறைய இருக்குங்க. வாங்க எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்த பிளாட்டு பார்த்திங்கன்னா இந்த லொக்கேஷன்லேருந்து கரெக்டாக 1.8 கிலோமீட்டருங்க, அதாவது 2 கிலோமீட்டர் இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா இந்த சிவகங்கை பூங்கான்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவில் இங்கேருந்து இந்த ரோட்லேயே பார்த்திங்கன்னா சீனிவாசபுரம், அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த மணிரத்ன திருமண மண்டபம், மேலவெளி தோட்டம்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இந்த பார்த்த பிளாட் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு பஸ் வசதி உண்டுங்க, டைமிங்க்கு உண்டு. எல்லாருமே ஒரு டவுனை ஒட்டி ஒரு 5 கிலோமீட்டரில் அக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு 1000 ரூபா பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டுட்ருக்குறாங்க. ஒரு 2 கிலோமீட்டர்லேயே பார்த்திங்கன்னா ஒரு 1500 ரூபா பட்ஜெட்டில் வந்து ஒரு பிளாட் ஒன்று வந்திருக்கு. யாரும் விருப்பப்படுறவங்க வந்தீங்கன்னா அந்த இடத்த பார்க்கலாம். நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் பிளேஸு, நல்ல ஒரு மெயினான இடத்துலேருந்துங்க. டவுன்லேருந்து ரொம்ப நியரஸ்ட்டுங்க. ஆமாம், இது மேலே வீதி போகிற ரோடுங்க. இது பார்த்திங்கன்னா அந்த சீனிவாசபுரம் அந்த ஏரியாவில் போகிற ரோடுங்க. இதோட அந்த கூகுள் மேப்பை லிங்க் பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.